Here we go. Hi, welcome back to Piptech Tamil channel. நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா டெக்னிக்கல் சம்பந்தமான எல்லா விஷயங்களும் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம நம்ம மொபைலுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவை, எது மூலமா நம்ம மொபைலை வந்து அழகுபடுத்த முடியும், அது மட்டும் இல்லாம நம்ம என்னென்ன ஆப்ஸ் வந்து டிஃபரெண்டா வந்து யூஸ் பண்ண முடியும்ன்றது எல்லாமே நம்ம சேனல்ல வந்து கொடுத்துட்டு இருக்கோம். புதிய நண்பரா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பார்த்து உங்க மொபைலை வந்து கிஃப்ட் ஆகிங்க. ஓகேங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா ஜிபி இன்ஸ்டாகிராம். ஆல்ரெடி ஜிபி வாட்ஸ்அப், யோ வாட்ஸ்அப், ஏரோ வாட்ஸ்அப் பத்தி நான் வீடியோ போட்டிருக்கேன். போய் செக் பண்ணி பாருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து லிங்க் கொடுக்குறேன். ஓகேங்களா? இந்த மாதிரி ஜிபி இன்ஸ்டாகிராம், ஜிபி ஃபேஸ்புக், ஜிபி வாட்ஸ்அப் இந்த மாதிரி அவங்க கொடுக்கறதுனால என்ன ப்ரோ லாபம், ஏதாவது வந்து நம்மள ப்ராப்ளத்தில் எடுத்துன்னு போய் விட்டுருவாங்களா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அப்படி வந்து கிடையாது. இதனால அவங்களுக்கு என்ன லாபம்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க வெப்சைட்டில் இந்த மாதிரியான டிஃப்ரெண்ட்டான ஆப்ஸுங்களாம் அவங்க கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து அவங்க வெப்சைட்டில் போயிட்டு தான் டவுன்லோட் பண்ண வேண்டிய சூழல் வந்து இருக்கும். அப்போ இருக்கிற பட்சத்தில் அவங்களுக்கு அதில் வரக்கூடிய ஆடோட ரெவென்யூ தான் அவங்களுக்கான ப்ராஃபிட். ஓகேங்களா? இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஆப்ஷன் கண்டுபிடிச்சா தான் நிறைய பேர் அவங்க வெப்சைட்டுக்கு வந்து வருவாங்க, டவுன்லோட் பண்ணுவாங்க. இதுதான் அவங்களுக்கான ஒரு ஏர்னிங் ஆப்ஷனாக வந்து இருக்கும். இதுக்காக தான் நம்மளுக்கு வந்து இதெல்லாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதை வந்து எப்படி யூஸ் பண்ணுறது, எந்த அளவுக்கு ஜிபி இன்ஸ்டாகிராம் இருக்குன்றதெல்லாம் வந்து பார்க்கலாம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பதில் சிம்மில் கொடுப்பீங்க. இது போல் நிறைய வீடியோ உங்களுக்கு காத்துட்ருக்கு. டிஃப்ரெண்ட்டான வீடியோலாம் இருக்குது. விவோ தீம்ஸ் எப்படி நம்ம இது பண்ணுறது, நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. வெயிட் பண்ணுங்கள். உங்கள் மொபைலை எந்த அளவுக்கு ஒரு கெத்தாக கொண்டு முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம சேனலை வந்து கெத்தாக கொண்டு போகலாம். பார்க்குற இந்த ஆப் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜிபி இன்ஸ்டாகிராம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வீடியோக்கு வந்து லைக் போட வந்து மறந்துடாதீங்க. லைக் வந்து போட்டுங்க. ஓகேங்களா? இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத வந்து ஃபுல்லாக வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் வந்து ஃபாலோவர்ஸு அப்புறம் லைக்கில் அதிகமாக்கக்கூடிய நிறைய வீடியோலாம் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? இந்த ஜிபி வாட்ஸ்அப் வந்து அப்படி வந்து கிடையாது. நீங்கள் அப்படி அதிகமாக்கிறதுனால உங்களுக்கு எந்த வித யூஸுமே கிடையாது. மற்றவங்களோட அக்கௌண்ட் வந்து அவங்களுக்கே தெரியாமல் ஒரு சாஃப்ட்வேர் மூலிமா உங்களை வந்து ஃபாலோ பண்ண வச்சிடும் அந்த சாஃப்ட்வேர். ஓகேங்களா? நீங்கள் அப்படி வரக்கூடிய அந்த ஃபாலோவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எந்த வித யூஸுமே கிடையாது. நீங்கள் போடக்கூடிய எந்த போஸ்ட்டுமே வந்து ஃபுல்லாக வந்து பார்க்க மாட்டாங்க. அப்படி அவங்க கண்ணோட்டத்துக்கு வந்து ஃபாலோவில் இருக்குது தெரியுன்னா அன்ஃபாலோ வந்து பண்ணிவிடுவாங்க. இதே மாதிரி தான் ப்ராசஸ். உங்கள் அக்கௌண்ட் நீங்களே வந்து மற்றவங்க வந்து ஃபாலோ பண்ணிருக்க மாட்டீங்க, ஆனால் ஃபாலோன்னு சொல்லி காட்டும். இதுக்கெல்லாம் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஸுங்க தான். இந்த மாதிரி ஆப்ஸ்லாம் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஏன்னா அந்த மாதிரி சொல்லிக் கொடுக்குற எந்த வீடியோ வந்து பார்க்காதீங்க. நம்ம வாங்க இப்போ ஜிபி வாட்ஸ்அப்பில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு ஃபுல்லாக பார்க்கலாம். ஃப்ரண்ட்டில் நீங்கள் வந்து இன்ட்ரோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்ட்ரோவில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நிறைய கலர் வேரியண்ட் வந்து நிறைய இருக்குது. இந்த மாதிரி ப்ளூ கலர் இருக்குது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு, அப்புறம் பிளாக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. நீங்கள் எப்படி உங்களுக்கு என்ன விஷயத்தில் உங்களுக்கு என்ன கலரில் வேணுமோ நீங்கள் அதை வந்து பார்த்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிங்க. அது மட்டும் இல்லாமல் 2 வேரியண்ட்டில் வந்து இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரிஜினல் இன்ஸ்டாகிராம் அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு இந்த இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுற மாதிரி, இல்லை எனக்கு அதுவும் வேணும் இதுவும் வேணும்னா அதுக்கான இன்னொரு ஆப்ஷனும் வந்து இருக்குது. ஓகேங்களா? அதெல்லாம் ஃபுல்லாக வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து கலர் வேரியண்ட்டை பற்றி பேசியாச்சு. இதில் என்ன ஒரு முக்கியமான ஸ்பெஷல்ன்றதை நான் வந்து சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? எதிர்பார்க்குற மாதிரி இல்லைனாலும் ஓகேங்களா, நம்ம ஒரு இன்ஸ்டாகிராமில் வந்து நம்ம எதெல்லாம் கொஞ்சம் ஆசைப்படுவோமோ அதை வந்து நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒரு நார்மலான ஒரு இன்ஸ்டாகிராம் மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு ஜிபி இன்ஸ்டாகிராம் இது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னால் நம்ம வந்து டேரெக்டாக வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் கொடுத்தோன்னா நம்மளுக்கு வந்து மேலே வந்து பாருங்கள் டவுன்லோடு கம்ப்ளீட் சொல்லிட்டு வருது பார்த்தீங்களா? இது மட்டும் இல்லாமல் நம்மளால் வீடியோ வந்து டேரெக்டாக வந்து டவுன்லோட் பண்ணிக்க முடியும். டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா கீழே பாருங்கள் டவுன்லோட் சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. மேலே நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டவுன்லோட் வந்து ஆகிட்டுருக்கும். இங்கே பாருங்கள், இதுதான் சூப்பரான ஸ்பெஷலு. எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களோட போஸ்ட்டு எடுக்கிறது இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து பிடிக்கும். நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த ஜிபி இன்ஸ்டாகிராம் வந்து அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக வந்துருக்கு. எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த டவுன்லோட் ஆப்ஷன் வந்து இருக்கும். இப்போது இரண்டாவது விஷயம் என்னென்னா, இப்போ வந்து நம்ம ஒருத்தரை வந்து ஃபாலோ பண்ணியிருக்கோம், ஆனால் அவங்க வந்து நம்மளை வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்களா இல்லையான்னு எப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது. ஓகேங்களா? இப்போ உதாரணத்துக்கு எடுத்திங்கன்னா நான் இப்போ வந்து ஒருத்தரை வந்து ஃபாலோ பண்ணுறத வந்து நான் போய் பார்த்துக்கிறேன். ஓகேங்களா? அவர் வந்து நம்மளை வந்து ஃபாலோ பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்றது பார்த்துக்கலாம். அஜித்னு ஒரு பேர் ஒன்று இருக்குது. கீழே கிளிக் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், மேலேயும் உங்களுக்கு அடுத்து பாருங்கள் ஃபாலோவிங் யூ, என்னை வந்து அன்பு அரசுன்றவங்க வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தையும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும் இப்போது யார் நம்மளை ஃபாலோ பண்ணலன்னு அப்படின்றத நம்ம வந்து நோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நம்மளை வந்து ஃபாலோ பண்ணுறாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஜய் ஸ்மேஷ்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து கிளிக் பண்ணுற பாருங்கள், நாட் ஃபாலோயிங் யூ, அவர் வந்து நம்மளை வந்து ஃபாலோ பண்ணலை. அந்த மாதிரி தான்
யார் யாரெல்லாம் நம்மளை வந்து நாட் ஃபாலோயிங் யூ, நம்ம மட்டும் தான் அவங்கள வந்து ஃபாலோ பண்ணியிருப்போம். இந்த மாதிரி ஏமாத்துறவங்களாம் நம்ம வந்து கண்ணை இருக்க வந்து பார்த்து நம்மளை ஃபாலோ பண்ணாதீங்க, யாருமே நம்ம வந்து அன்ஃபாலோ பண்ணி விட்டுடலாம். இப்போ என்னோடய இன்ஸ்டாகிராமோட ஐடி வந்து லிங்க் வந்து கீழே வந்து கொடுக்குறேன். என்னை ஃபாலோ பண்ணிங்கன்னா நானும் உங்களை வந்து ஃபாலோ பண்ணிக்கிறேன் 100%. ஓகேங்களா? ஏதாவது உங்களுக்கு தகவல் வேணும்னா நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து கூட நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம் இதில். இப்போ நெக்ஸ்ட்டாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்னா, இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா பாருங்கள், ஜிபி வாட்ஸ்அப்பில் வர மாதிரியே இதில் அந்த ஏரலோ செட்டிங்ஸ். ஓகேங்களா? இதில் நம்ம வந்து சில செட்டிங்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றது அந்த டேரெக்டாக டவுன்லோடு, ப்ரைவசி, ஜென்ரலு, ஸ்டோரிஸு, ஃபீடு, சர்வீஸ். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்க்க போகிறது டவுன்லோட். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு டவுன்லோட் ஆப்ஷன் வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இது வந்து முதல்ல டிக் இல்லாமல் இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணும்போது நீங்கள் டவுன்லோட் பண்ணக்கூடிய அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து மேலே வந்து காட்டும், மேலே வந்து நோட்டிஃபிகேஷன் காட்டும். இது நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இதை டிக்கை வந்து போட்டிங்கன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணக்கூடிய பர்சனோட சேவ் ஆகக்கூடிய அந்த நேம் வந்து பார்த்திங்கன்னா அவரோட யூசர் நேமோடு சேவ் ஆகிருக்கும். கீழே நீங்கள் சேவ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த யூசர் நேமோடு இருக்கும். அது யாரோட இதில் வந்து டவுன்லோட் பண்ணிங்கன்னு நீங்கள் இப்போ வேணாலும் கண்டுபிடிச்சிக்கலாம். இது எந்த இடத்துல லொக்கேஷனில் வந்து டவுன்லோட் ஆகுதுன்னு வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த டவுன்லோட் ஆப்ஷன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவசி வந்து பார்த்திங்கன்னா டிக் இல்லாமல் தான் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா நான் ஆல்ரெடி வந்து டிக்கு போட்டு யூஸ் பண்ணதுனால நீங்கள் இது மெசேஜை வந்து யூஸ் பண்ணக்கூடிய, ரீட் பண்ணக்கூடிய, அப்புறம் நீங்கள் வச்சுட்டு இருக்கிற ஒவ்வொரு போஸ்ட்டுமே மற்றவங்க வந்து தெரியாமல் அதை வந்து ஹைட் பண்ணி வைக்கிறது இந்த ஆப்ஷன் வந்து யூஸ் பண்ணிக்கிறது. ஓகேங்களா? ரீட் மெசேஜஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹைட் வியூ ஸ்டோரிஸ். ஓகேங்களா? நீங்கள் வந்து உங்கள் நண்பரோட ஸ்டோரிஸை நீங்கள் பார்க்குறீங்கன்னா கூட உங்கள் ஸ்டோரிஸ் வந்து நீங்கள் பார்த்த மாதிரி காட்டாது, அது வந்து ஹைட் பண்ணி வச்சுக்கும். அப்புறம் ஹைட் டைப்பிங் இன்ஃபர்மேஷன், நீங்கள் மெசேஜ் பண்ணக்கூடிய எந்த நண்பராக இருந்தாலும் சரி, குரூப்பாக இருந்தாலும் சரி, டைப்பிங் சொல்கிற அந்த ஆப்ஷன் வந்து காட்டாது, ஹைட் பண்ணி வந்து வச்சுக்கோம். இதுதான் அந்த ப்ரைவசி செட்டிங். அப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜென்ரலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிக்கு வந்து சில பேருக்கு இருக்கும், இருக்காது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிசபிள் ஆட்னா நம்மளுக்கு இன்ஸ்டாகிராமில் வரக்கூடிய எந்த ஒரு ஆடும் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த ப்ராப்ளம் எதுவுமே இருக்காது, ஆடே இல்லாமல் வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் சேட், ஷாப்பிங் ஆட், இந்த மாதிரி சில பேருக்கு செம்ம விருப்பம் இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ப்ரௌசரில் போய்ட்டு நம்ம வந்து ப்ரௌஸ் பண்ணும்போது அந்த ப்ராடக்ட்டே வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராமில் வந்து காட்டும், இதை நீங்கள் வாங்குன்ற மாதிரி ஒரு ஆட் மாதிரி காட்டும். அந்த மாதிரி விஷயங்களை வந்து தவிர்க்கணும்னா இதை வந்து டிக் போட்டு வச்சுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுங்களை வந்து ரெக்கமெண்டேஷனாக வந்து காட்டும். அதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் வந்துட்டு இதை வந்து டிசபிள் பண்ணி வச்சுங்க. இதை நீங்கள் எனபிள் பண்ணி வச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு டேட்டாவும் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட டேட்டா எதுவுமே வந்து இன்ஸ்டாகிராமோட கம்பெனி வந்து அவங்களால கலெக்ட் பண்ண முடியாது. ஏன்னா அதை வந்து அந்த அனலிட்டிக்ஸ் வந்து டிசபிள் பண்ணி வச்சிரும். அப்புறம் ஃபோட்டோ வந்து மேக்ஸிமம் குவாலிட்டி, நீங்கள் அனுப்பக்கூடிய எந்த ஒரு ஃபோட்டோவாக இருந்தாலுமே ஃபுல்லாக எந்த குவாலிட்டியும் இல்லாமல், நான் எந்த வித ரெஸ்ட்ரிக்ஷனும் ஆகாமல் ஃபுல்லாக வந்து அவங்களுக்கு போய் சேரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு எனபிள் ஸ்விப் நேவிகேஷன். இது என்னென்னு சரியாக புரியல, ஏன்னா நான் அதை அவ்வளோ பார்க்கல என்னென்னு. அப்புறம் ஆப் ப்ரௌசர். ஓகேங்களா? இன்ஸ்டாகிராம் எதனா லிங்க் இருந்ததுன்னா கிளிக் பண்ணும்போது ப்ரௌசருக்கு போகாமல் உங்களை வந்து காப்பாற்றுறதுக்காக டிசபிள் வந்து பண்ணி வச்சுக்கிறதுக்காக தான் இந்த ஆப்ஷன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதை பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ண டேரெக்டாக இதை பற்றி டுட்டோரியல் வந்து இது பண்ணிக்கலாம். இது வந்து டேரெக்டாக வந்து ப்ரௌசருக்கு போகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வாங்க இதுக்கு போகலாம். முக்கியமான விஷயம் வந்து தெரிஞ்சுக்கிங்க, ஸ்டோரிஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வேறலாம் ஒரு விஷயம் வந்து இருக்குது. ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரிஸ் ஆல்வேஸ் சவுண்ட். ஓகேங்களா? இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பண்ணக்கூடிய எந்த ஸ்டோரிஸுமே இருந்தால் பார்த்தீங்கன்னா மியூட்டில் வராது, எல்லாமே உங்களுக்கு சவுண்ட் வந்துகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட ஸ்டோரிஸோட குவாலிட்டி வந்து ஃபுல்லாக வந்து டேரெக்டாக வந்து அப்லோட் ஆகும், குவாலிட்டி வந்து கம்மியாகாது. இதுவும் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி டிசபிள் அப்படி நீங்கள் கிளிக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவுட்டோ ஸ்கிப் வந்து ஆகவே ஆகாது. ஓகேங்களா? அது வந்து கட் பண்ணி வைக்கிறது. ஓகேங்களா? அதுலேயே வந்து இருக்கும், நீங்களே ஸ்கிப் பண்ணால் மட்டும்தான் உண்டு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரிமூவ் பிளாக் போர்ட் இன் ஸ்டோரிஸ். இது வந்து நீங்கள் கிளிக் பண்ணி இப்போ வந்து இது இல்லாமல் நான் உங்களுக்கு காட்டுறவாங்க. இப்போ வந்து ஸ்டோரிஸ் போய் பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ ஒருத்தரோட ஸ்டோரிஸ் வந்து பார்க்குறோம். ஓகேங்களா? இப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் அந்த சைடில் வந்து அந்த சைடில் இந்த மாதிரி பிளாக்குங்களோட டென்ஷன் ஏதாவது வந்ததுன்னா அதை வந்து கட் பண்ணி வைக்கிறதுக்கு தான் அது வந்து யூஸ் ஆகும். அதை நீங்கள் ஆனில் வச்சுட்டிங்கன்னா. ஓகேங்களா? இப்போ வந்து அதில் வந்து நான் டிக் வந்து போட்டுக்கிறேன். ஓகே, பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டோன்ட் கிராப் ஸ்டோரிஸ். ஓகேங்களா? இப்போது உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டோரிஸை நீங்கள் போய் பார்க்குறீங்கன்னா அது வந்து ஃபுல் ஸ்க்ரீனில் வந்து பாதி வந்து மறைஞ்சு போயிருக்கும். ஓகேங்களா? இப்போது உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட இப்போது ஸ்டோரிஸை நீங்கள் கிளிக் பண்ணும்போது பாதி வந்து கிராப் ஆகிருக்கலாம். ஓகேங்களா? சைடில் வந்து உங்களுக்கு வந்து கிராப் ஆகிருக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், நான் அதில் போய் மாற்றி காட்டுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் டிக் வந்து போட்டேன். ஓகேங்களா? இப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வீடியோ வந்து ப்ளே ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து ஒரு வீடியோ வந்து ப்ளே ஆகிட்டுருக்கு. இதை நம்ம ஸ்கிப் பண்ணும்போது பாருங்கள், சைடில் பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு இன்ச்சு வந்து அப்படியே ட்ராப் ஆகிற மாதிரி இருக்கும் பாருங்கள். அப்படியே ஒரு மாதிரி க்ளோஸ் ஆகிற மாதிரி தெரியுதுங்களா? அது வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து காட்டிடும். ஓகேங்களா? சைடில் வந்து ஃபுல்லாக எந்த அளவுக்கு இருக்கோ கரெக்டாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். வெளியே கொஞ்சம் ஏதாவது இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக உங்களுக்கு சுருக்கி வந்து காட்டும். அதுதான் அதோட வேலை. இது வரைக்கும் தான் இந்த ஸ்டோரிஸ்க்கான ஆப்ஷன். ஓகேங்களா? இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஆப்ஷனு, ரொம்ப யூஸ் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து ஃபீட். ஓகேங்களா? ஃபீட் வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். ஓகேங்களா?
ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது என்ன பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்படியே வந்து ஸ்க்ரீன் வந்து ஜூம் வந்து உங்களுக்கு ஆகும். ஓகேங்களா? டவுன்லோட் போஸ்ட் வித் இது வந்து எனேபிள் பண்ணி வச்சிங்கன்னா, உங்களுக்கு போஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நான் டவுன்லோட் பண்ண பார்த்தீங்களா, அது பண்ணாமல் நீங்கள் வந்து டேப் வந்து 3 டைம்ஸ் பண்ணால் உங்களுக்கு டேரெக்டாக வந்து டவுன்லோட் வந்து உங்களுக்கு வந்து ஆக ஆரம்பிச்சிடும் ஈஸியாக. அப்புறம் எனேபிள் டபுள் டேப் டு லைக். ஓகேங்களா? நீங்கள் பிக்சர் மேலே டபுள் டேப் பண்ணிங்கன்னா வந்து லைக் வந்து ஆட்டோமேட்டிக்காக வரும். நீங்கள் வந்து லைக் வந்து கிளிக் பண்ண தேவையில்ல. எல்லாமே நீங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து பண்ணிக்கிட்டே போயிட்டுருக்கலாம். ஓகேங்களா? ஆல்வேஸ் ஷோ த ஃபஸ்ட் மீடியா. ஓகேங்களா? யாராவது உங்கள் போஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த மீடியா வந்து ஃபஸ்ட்டாக உங்களுக்கு எப்பயுமே வந்து ஷோ ஆகிட்டுருக்கும். ஓகேங்களா? எனேபிள் வீடியோ ஆட்டோ ப்ளே. ஓகேங்களா? இது எதுக்காகனா, எந்த ஒரு வீடியோ வந்து உங்களோட போஸ்ட்டில் வந்தாலுமே அது வந்து டேரெக்டாக அதே வந்து ப்ளே பண்ணி காட்டும். இது ஆல்ரெடியாக வந்து நார்மலி இருக்குது, இருந்தாலுமே இது வந்து தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஆல்வேஸ் ஸ்டார்ட் வீடியோ வித் சவுண்டு. நீங்கள் வந்து ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்டில் பார்த்துக்கிட்டே போனீங்கன்னா அந்த சவுண்ட் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி தான் சவுண்ட் வர வைக்கிற மாதிரி இருக்கும். இதை நீங்கள் எனேபிள் வச்சிங்கன்னா எந்த ஒரு சவுண்டாக இருந்தாலுமே ஓகேங்களா, நீங்கள் வீடியோ கிளிக் பண்ணாலே சவுண்ட் வந்து எனேபிள் ஆரம்பிச்சிடும். இது வந்து சூப்பரான பிக்சருங்க. நீங்கள் ஆல்ரெடி வந்து லைக் போட்ட ஃபோட்டோ வந்து உங்களுக்கு வந்து ஃபீட்டில் வந்து காட்டவே காட்டாது. புதுசாக வரக்கூடிய அந்த ஃபோட்டோஸ் மட்டும்தான் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு காட்டும். லைக் பண்ணி எதுவுமே காட்டாது. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு செட்டிங்ஸ் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப வந்து பிடிச்சிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து சர்வீஸ். ஓகேங்களா? இது வந்து அப்டேட்டு இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து வராமல் இருக்கிறதுக்காக இது வந்து எனேபிள் பண்ணி வச்சுக்கிறது. ஆனால் நம்மளுக்கு அந்த அளவுக்கு தேவையில்லை. அபவுட் கொடுத்தீங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து காட்டும். இதில் வேணும்னா வந்து படிச்சிங்க. ஓகேங்களா? முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக வந்து சொல்லி கொடுத்துட்டேன். ஏன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவேட்டாக உங்களுக்கு டுட்டோரியலாக பண்ணி காட்டினா வீடியோ ரொம்ப 20 நிமிஷம் கிட்ட வந்து போயிடும். ஷார்ட்டாக முடிக்கிறதுக்காக தான் உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்தேன். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பண்ணி காட்டாமல் இதெல்லாம் இந்த ஒர்க் பண்ணுன்றத இல்லை, எங்களுக்கு வந்து ஃபுல்லாக வேணும் நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா உங்களுக்கு தாராளமாக பண்ணுறேன். நிறைய பேர் வந்து கேளுங்க. நான் உங்களுக்கு வந்து பெருசாக போட்டு பொறுமையாக உங்களுக்கு வந்து அது எப்படிலாம் ஒர்க் ஆகுது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து சூப்பராக வந்து சொல்லி கொடுக்குறேன். நெக்ஸ்ட் ஓகேங்களா, இது வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறேன் இந்த ஆப் உங்களுக்கு லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். ஆனால் உள்ளே போய்ட்டு சில பேர் டவுன்லோட் பண்ண தெரியாது. வெப்சைட்டுக்குள்ளே போய் எப்படி டவுன்லோட் பண்ணுறது போய் பார்க்கலாம். இவங்களோட வெப்சைட் வந்து இதுதான் இன்டர்ஃபேஸு. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இப்போ வந்து 2 ஆப்ஷன் வந்து இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட பழைய அந்த இன்ஸ்டாகிராமை வந்து டெலீட் பண்ணிவிட்டு இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வேறு ஒரு இன்ஸ்டாகிராமை வந்து நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணாலுமே சரி, எந்த ஒரு இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டால் பண்ணாலுமே நீங்கள் 2 வந்து வச்சுக்கலாம். தனியாக ஒரு இன்ஸ்டாகிராம் ஒன்று வச்சுக்கலாம், இது ஒரிஜினல் இன்ஸ்டாகிராம் ஒன்று வச்சுக்கலாம். ஓகேங்களா? இதில் எது வேணுமோ நீங்கள் கிளிக் பண்ணி இது வந்து தட்ஸ்ன்றது வந்து கிளிக் பண்ணிங்க. ஓகேங்களா? இதை கிளிக் பண்ணி உங்களுக்கு வந்து கொஞ்ச நேரம் லோட் ஆகிட்டு உள்ள லாகின் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் நிறைய வேரியண்ட் இருக்குது. நான் சொன்ன மாதிரி கோல்டு, ரெட்டு, அது மாதிரி உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ. ஓகேங்களா? உங்களுக்கு வந்து எந்த விஷயம் பிடிச்சிருக்கோ கீழே டவுன்லோட் மாடிஃபை அப்படி சொல்லிட்டு இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து கிளிக் பண்ணிங்க. அதை கிளிக் பண்ணால் மட்டும் போதும். நீங்கள் வேறு எதுவுமே பண்ண தேவையில்ல. லோடாக உங்களுக்கு வந்து செகண்ட்ஸ் வந்து இங்கே வந்து ஓட ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? வெயிட் பண்ணுங்கள். செகண்ட்ஸ் ஓடிட்டுருக்கு. ஓடி முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா கீழே வந்து ரீடைரக்ட் மீன்றதை வந்து கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ண டேரெக்டாக உங்களுக்கு வந்து ஃபைல் வந்து காட்ட ஆரம்பிச்சிடும். நீங்கள் இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், டவுன்லோட் வந்து ஆக ஆரம்பிச்சிடும். கீழே வந்து கேட்கும் டவுன்லோட் சொல்லிட்டு கேட்க பார்த்தீங்களா, இது வந்து ஓகே ஒன்று பண்ணிங்க. ஆல்ரெடி வந்து டவுன்லோட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? இப்படி தான் டவுன்லோட் பண்ணேன். ஓகேங்களா? இந்த மாதிரி வீடியோ வந்து நிறைய வந்து இனிமேல் வந்து காத்திருக்கு. ஓகேங்களா? நம்மளோட பேரை வந்து பார்த்துங்க, ஃபாலோ பண்ணிங்க. ஓகேங்களா? நிறைய விஷயங்கள் காத்திருக்கு. மொபைலை எந்த அளவுக்கு அழகுப்படுத்துகிறோமோ அந்தளவுக்கு வந்து படுத்திக்கிட்டே இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மொபைலோட தீம்ஸு, அதுக்கப்புறம் ஃபாண்ட்டு, இது மாதிரிலாம் வீடியோ வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. மறக்காமல் அந்த வீடியோலாம் உங்களுக்கு வந்து வரும். கொஞ்சம் ரிசர்ச் வந்து போயிட்டுருக்கு. ஓகேங்களா? மற்றபடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பதில் கிளிக் பண்ணிங்க. பை.